ஹலோ மக்களே, hope you are all doing good. நான் உங்க விகாஷ். உங்களுக்கு நோ மைதா, நோ சுகர், ஃபுல் அண்ட் ஃபுல் மில்லட் பேஸ்டு சூப்பரான ஸ்நாக்ஸ் பெரியவங்கலேருந்து சிறியவங்களுக்கு வரைக்கும் வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்படி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை யார் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மில்லட்ஸ் இன் மினிட்ஸ் தாங்க. மெயினான ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸுமே வந்து 2 டைப்ஸ் ஆஃப் பிரிக்கிறாங்க அழகா. ஒன்னு வந்து பாப்ஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்ப். இது வந்து எல்லாமே வந்து நம்மளுடைய ஆயில் ஸ்நாக்ஸுக்கும் சுகர் ஸ்நாக்ஸுக்கும் ஆல்டர்னேட்டா நோ மைதா, நோ ப்ரிசர்வேட்டிவ், நோ சுகரோட சூப்பரா கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ரெடி டு ஈட்ல நூடுல்ஸ், பாஸ்தா, சேமியா, பிளேக்ஸ் அண்ட் இன்ஸ்டன்ட் போஹா, பொங்கல்னு சொல்லிட்டு சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே ஹெல்தியான வகையில கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினா இவங்களுடைய ஹைலைட் என்னன்னா, இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே ஆயில் ஃப்ரீ. ஸோ ஆயில் இல்லாத உங்களுக்காக ஒரு சூப்பரா உங்களுடைய ஆயில் நீள்றதுக்காக ரொம்ப அழகா நமக்காக சூப்பரான ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸ். ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய இன்ஸ்டா ஐடி வந்து நான் மென்ஷன் பண்றேன். நீங்களே அவங்க பேஜை விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் என்னன்றதை பார்த்து செலக்ட் பண்ணி டிஎம் பண்ணி அவங்க கிட்ட நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற இந்த வெப்சைட்டுக்கு நீங்க வந்து போய் கிளிக் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஈட் ஹெல்தி, ஸ்டே ஹெல்தி, ஸ்டே ஹாப்பி. தேங்க்யூ மில்லட்ஸ் அண்ட் மினிட்ஸ் ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் ப்ராடக்ட். மக்களே, கண்டிப்பா இவங்க ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணுங்க. சூப்பரா இருக்கும். அதுக்கு நான் பர்சனலி கேரண்டி. தேங்க்யூ.